லிபர்ட்டி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு விக்ரமன் அவர்கள். வணக்கம். வணக்கம். அக்னி பாத் அப்படிங்கிற திட்டத்தை ஒன்றிய அரசு தொடங்கியிருக்கிறாங்க. இதன் மூலமாக வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு பிரதமர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. உள்துறை அமைச்சரும் இன்னைக்கு அதை பேசியிருக்கிறாரு. ஆனால் வட மாநிலங்களில் தொடர்ந்து இந்த திட்டத்தை எதிர்த்து போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக பாஜக அலுவலகங்கள்லாம் தாக்கப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க? டோர் ஆஃப் டியூட்டி அப்படிங்கிற பேரில் வருஷத்துக்கு 60,000 இளைஞர்களை இராணுவத்துக்கு சேர்க்கிறோம் அப்படிங்கிறத அந்த ஸ்கீம். அது பேர் வந்து அக்னி பாத் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அப்படி எடுக்கப்படக்கூடிய இளைஞர்களுடைய பெயர்கள் வந்து அக்னி வீரர்கள், அக்னி வீர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதற்காக இளைஞர்கள் போராடுறாங்க அப்படின்னா, இவங்க இராணுவத்துக்கு எடுத்துட்டு 4 வருட காலம்தான் அவங்களுக்கு பயிற்சியோ அல்லது அவங்களுடைய வேலை வாய்ப்போ. 4 வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள வேலை இழக்க செய்து அங்கேருந்து பணி நீக்கம் செஞ்சுருவாங்க. அதில் வெறும் 25 விழுக்காடு இளைஞர்களை மட்டும்தான் இராணுவத்துக்கு உள்ளே எடுத்துப்பாங்க. அப்போ இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் இராணுவத்துக்கு ஆள் பிடிக்கக்கூடிய ஒரு வேலையாக இதை செய்கிறார்கள். முதல்ல இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. யாருமே இப்போ இராணுவத்துக்கு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு இந்தியாவில் யாரும் போர்க்குடி தூக்கலை. எல்லாரும் வாலண்டியர்ஸாக வர தயாராகத்தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற போது எதற்காக இந்த கான்ட்ராக்சுவல் பேசிஸில் இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா, மெயினாக என்னென்னா, நீங்கள் வந்து பென்ஷன் கொடுக்கக்கூடாது, அதுபோல் அவங்களுக்கு பதவி உயர்வு என்பது இருக்காது. இப்போ கான்ட்ராக்டில் வர்றவங்களுக்கு பதவி உயர்வே கிடையாது. அவங்க ஆஃபீஸருக்கு கீழான ஒரு ரேங்க்கு அதிலே தான் இருப்பாங்க. அப்படி வருஷம் 60,000 பேர் வராங்க, வருஷம் 40,000 பேர் வெளியில் போய்கிட்டே இருப்பாங்க. அப்போது இதில் வந்து ஒரு ஒழுங்குமுறை இருக்காது. இராணுவங்கிறது ஒரு இராணுவ கட்டுப்பாடுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த கட்டுப்பாடுங்கிறது வந்து சீர்குலைஞ்சிரும். வெறும் 6 மாத கால ட்ரைனிங், அதுக்கப்புறம் 3 வருஷ காலம் நீங்கள் அங்கே பணிபுரிவீங்க. அது எந்த ரெஜிமெண்ட்டுன்னு நமக்கு தெரியாது. அப்படி பணிபுரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லாமல், பென்ஷன் கிடையாது, கிராஜுவிட்டி கிடையாது. ஏன்னா 5 வருஷம் இருந்தால் தான் நீங்கள் கிராஜுவிட்டி வாங்க முடியும். கிராஜுவிட்டி கிடையாது, எதுவும் கிடையாது. வெளியில் போகும்போது ஒரு தொகையோடு நீங்கள் வெளியில் போவீங்க. இல்லை, இந்திய இராணுவம் ரொம்ப இளமையோடு இருக்கும், துடிப்போடு இருக்கும் அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. அது பர்மனெண்ட்டாக ஒரு இராணுவ அதிகாரிகளை வந்து நீங்கள் ரெக்ரூட் பண்ண வேண்டியதானே? இராணுவம் இளமையோடு இருக்கணும்னா இதுதான் ஸ்கீமா? கான்ட்ராக்ட் லேபரர்ஸ் வந்தால் இளமையாயிடுவாங்களா? இல்லை, இது ஒரு இராணுவ புரட்சி. இராணுவத்தில் ஒரு புரட்சி ஏற்படும். இராணுவ புரட்சிங்கிறது வேற ஒரு டேர்ம். இராணுவ புரட்சியில் இது டெமோக்ரஸி. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து வேலை கொடுக்கணும்னா இண்டஸ்ட்ரீஸ் தொடங்கணும். பாதுகாப்பு துறையில் வேலைன்னு சொன்னால் டிஃபென்ஸ் செக்டாரில் நீங்கள் வேலை கொடுக்கலாம். இராணுவம் என்பது என்ன? ஒரு இராணுவ உயர் அதிகாரிகளோ, இராணுவ அதிகாரிகளோ, இராணுவ வீரர்களோ என்பவர்கள் யார்? இந்த நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். அவர்களை நீங்கள் உள்ளே இழுக்கும்போது இது வந்து ஒரு கவர்ச்சிகரமான திட்டம் போல காட்டுவது என்பது எந்த மாதிரி நாடுகளில் நடக்கும்? இராணுவத்துக்கு உள்ளே போகாதவர்கள் இருப்பார்கள், ஆர்வம் காட்டாதவர்கள் இருக்கிற நாட்டில் தான் இதெல்லாம் பண்ண முடியும். இல்லை, தேச பாதுகாப்பு இதன் மூலமாக வலுப்படுத்த முடியாதா? இல்லையே, வலுப்படுத்த முடியாது. 4 வருஷத்தில் நீங்கள் அந்த இராணுவ வீரர்களை வச்சு என்ன பண்ணுவீங்க? வெறும் 4 ஆண்டு காலம், 6 மாத காலம் 7 மாத காலம் ட்ரைனிங் கொடுத்து அதன் பின்னால் ஒரு 3 வருஷம் வச்சுருந்து அவங்களால என்ன பலன் இருக்க போகுது? நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செஞ்சு ஒரு செக்டார் பற்றி நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும்னாலே 10 வருஷம் ஆகுது இல்லைங்க? இப்போ நீங்கள் ஒருத்தர் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஆகிறதுக்கே எவ்வளோ வருஷம் ஆகுது? ஒரு சாதாரண ஒரு குரூப் 1 ஆஃபீஸர் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஆகிறது எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் கொடுக்குறீங்க? ஒரு மினிமம் இயர்ஸ் வச்சுருக்கீங்களே. 4 ஆண்டு காலம் ஒரு இராணுவத்தில் பணி புரிஞ்சவனுக்கு அதனால் இராணுவத்துக்கு என்ன பலன்? இப்போ வெளியில் போகிறதுனால என்ன பிரச்சனைகள் வரும் தெரியுமா? இதுபோல் பாதி அரைகுறையாக ட்ரெயின் செய்யப்பட்டவர்கள் வெளியில் வருவதன் மூலமாக, அதுவும் வேலை இல்லாமல் வெளியில் வர்றது மூலமாக அது எவ்வளோ பெரிய ஆபத்து உண்டு பண்ணும் சமுதாயத்தில். என்னன்னா, இப்போ இந்திய பிரிவினை நடந்தது. இந்தியா பாகிஸ்தான் 2ஆக பிரிந்த போது இது போன்று 2ஆம் உலகப் போரில் பங்கெடுத்த இராணுவ வீரர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வேலை இல்லாமல் இருந்தாங்க. அவங்க தான் அதிகமாக இந்த வன்முறைகளை தூண்டி விடுபவர்களாகவும், அவர்கள் தான் இந்த அதிகமாக வன்முறைகளில் ஈடுபட்டவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இப்படி வருடந்தோறும் 40,000 பேரை இப்படி பாதி அளவில் வயலன்ஸில் ட்ரெயின் பண்ணி சமுதாயத்துக்குள்ளே கலக்க விடும்போது இது எப்படியான மனநிலையை? தேச பாதுகாப்புக்காக போகிறாங்க, தேசிய உணர்வோடு போகிறாங்க, அவங்க வன்முறை ஏற்படுத்துவாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? தேசிய உணர்வோடு போகிறார்கள், ஆனால் அவர்கள் 4 ஆண்டு காலம் தானே அங்கே சர்வ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியில் அனுப்புறீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. 25% தேசபக்தி உணர்வோடு இருக்க மாட்டாங்க. தேசபக்தி உணர்வோடு தாங்க உள்ளே போகிறாங்க. 25% தான் உங்களை உள்ளே எடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய 75% வந்து வெளியில் போயிடுறாங்க. அப்போ என்ன, அவங்க வெளியில் வரும்போது என்ன மாதிரியான ஒரு டேக்கோட வெளியில் வருவாங்க? அவங்க ஊரில் அவங்கள எப்படி பார்ப்பாங்க? இவங்க தகுதி இல்லாதவர்கள் போல் அப்படி தானே பார்ப்பாங்க. இவங்க இராணுவத்துக்கு தகுதி இல்லாதவர்கள் போல், அதனால தான் திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படி பார்ப்பாங்களா இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஊரில் என்ன மரியாதை இருக்கும்?
அப்போ ஊரில் மரியாதை கிடையாது, வேலையும் கிடையாது. அப்போ அவர்கள் என்ன மாதிரியான மனநிலைக்கு தள்ளப்படுவார்கள் சொல்லுங்கள்? இப்போ இளைஞர்களை என்ன மாதிரி ஒரு வயலன்ஸ்க்கு தான் நீங்கள் தள்ளுறீங்க. ஒரு வெறுப்பு ஏற்படுமா இல்லையா அந்த நாட்டு மேலே? இராணுவத்திற்கு நான் வந்து ரொம்ப ஆர்வத்தோட இந்த நாட்டின் மீது ஒரு சேவை செய்யணுங்கிற ஒரு பற்றோட நான் உள்ளே போகிறேன். உள்ளே போய் என்னை வந்து ஒரு 4 வருஷத்தில் நீ தகுதி இல்லாதவன் சொல்லி வெளியில் அனுப்புனா அதுக்கு காரணம் அவன் கிடையாது. இந்த அரசால் அத்தனை பேரையும் ரீட்டைன் பண்ண முடியல, அதனால் வெளியில் அனுப்புது. அப்போ பொறுப்பு யார்? அரசு தான். தவறு யார் மேலே இருக்குது? அரசு தான். ஆனால் பழி யார் மேலே? அந்த வீரன் மேலே. அப்போ அவன் ஊருக்கு வந்து ஊர்லேயும் அவமானப்பட்டு வேலை இல்லாமல் தெரிகிறான். அப்போ அவன் என்னவாவான்? அதுதான் அங்கே வயலன்ஸை வந்து தூண்டி விடுறது, புரியுதுங்களா? அப்போ அவனுக்கு இந்த நாட்டின் மேலே இயல்பாகவே ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு வேறு எந்த வகையிலையாவது அவுட்லெட்டாக மாறும். இந்த திட்டம் வேணாம்னு வயலன்ஸு நடக்குதுல்ல? ஆமாம். நீங்கள் இப்போ எதுக்காக இராணுவத்தை இவ்வளவு மலினப்படுத்துகிறீங்க? இராணுவத்தில் ஒரு ரேங்க் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு ரேங்க்குள்ள வந்து போகணுங்கிறது ஒரு ஒழுங்கு இருக்குதுல்ல. அந்த ஒழுங்கு ஏன் சீர்குலைக்கிறீங்க? நீங்கள் ஏற்கனவே 1 ரேங்க் 1 பென்ஷன் சொல்லி ஒரே பதவி ஒரே பென்ஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமுக்காக இந்த அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் மோடி அவர்கள் அதை பிரச்சாரம் செய்தாரா இல்லையா? ரிட்டையர்டான ஆர்மி பர்சனலுக்கு பென்ஷன் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத ஒரு முழக்கமாக வைத்ததா இல்லையா பாரதிய ஜனதா கட்சி? இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே ரேங்கே கிடையாது, ரேங்கே கிடையாதுங்கிற அளவுக்கு ஆக்கிட்டீங்களே. உங்களுக்கு பதவியே கிடையாது, பென்ஷனும் கிடையாது. அப்போ இது என்ன மாதிரியான திட்டம்? பணக்குறைப்பு, ஆட்குறைப்பு நடவடிக்கை இதுதான் நடக்குது. எப்படி வந்து ஒரு பெருநிறுவனங்களில் பெர்மனண்ட்டாக எம்ப்ளாயீஸை வச்சுக்கிட்டா அந்த நிறுவனத்துக்கு வந்து பண இழப்பு இருக்குன்னு அந்த நிறுவனம் நினைக்குதோ, அதை விட கான்ட்ராக்ட் லேபரர்ஸாக வச்சுக்கிறது ரொம்ப ஈஸின்னு நிறுவனம் நினைக்குதோ, அப்படி ஒரு பிஸ்னஸ் என்டிட்டியாக இராணுவத்தை மாற்றுகிறார்கள். அது நாட்டினுடைய பாதுகாப்பை கேள்வி வைக்குமா இல்லையா? அது நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாம் இல்லையா? வெறும் 4 ஆண்டு காலம் ஒருத்தர் இராணுவத்துக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வராருன்னா அவர் என்ன மாதிரியான ரகசியங்களை தெரிந்து கொண்டு வருவார்? யோசிச்சு பாருங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும் சமுதாயத்தில். ஒரு வயலன்ஸ்லேயே ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு மனிதன் உள்ளே போயிட்டு சரியான அளவுக்கு அனுபவம் இல்லாமல் பாதி அரைகுறை அனுபவத்தோடு வெளியில் வந்து, வேலை இல்லாமல் வெளியில் வந்து, அவமானத்தோடு வெளியில் வந்து இந்த சொசைட்டியில் கலக்கும்போது ஒரு பெரிய வயலன்ஸ் ஏற்படுத்தும். இது பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். அதை சென்ஸ் பண்ணி தான் இளைஞர்கள் வந்து இது இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ வட மாநிலங்களில் பாஜக செல்வாக்கோடு இருக்கிற மாநிலங்களில் இந்த போராட்டம் அதிகமாக இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? பீகாரில் போராட்டம் நடக்குது, தெலுங்கானாவில் நடக்குது. வட மாநிலங்களில் அதிகமாக நடப்பதற்கு காரணம் என்னென்னு சொன்னால், அங்கே தான் பாரதிய ஜனதா கட்சி இதை அதிகமாக விளம்பரப்படுத்தியது. பாஜக எங்கெல்லாம் ஆட்சியில் இருந்ததோ அங்கெல்லாம் இது தங்களுடைய சாதனை போல விளம்பரப்படுத்தியது. அக்னிவீர், அக்னிபாத் என்று சமஸ்கிருதத்தில் பெயர் வச்சு அங்கே ஒரு மாதிரியான ஒரு விளம்பரம் நடந்ததுனால இது ஒரு பெரிய வேலைவாய்ப்பு திட்டம் போல அதை அறிவித்ததனால் அங்கே எழுச்சி அதிகமாக இருந்தது, விழிப்புணர்வு அதிகமாக இருந்தது. அதன் பின்னால் அதனுடைய ஆபத்துகளையும் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டதனால் வந்த விளைவு. இல்லை, இப்போ இங்கே அர்ஜுன் சம்பத்லாம் சொல்லியிருக்காங்களே, அக்னிபாத் வீரர்களுக்கு அரசு பணியில் முன்னுரிமை அளிக்கணும். அர்ஜுன் சம்பத் வந்து சிடிஎஸ் கிடையாது, சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் கிடையாது. அவர் யார்? அவருக்கும் இந்த ஸ்கீமுக்கும் என்ன சம்மந்தம்? போது அந்த ஸ்கீமில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த திட்டம் என்ன சொல்லுது, அரசு என்ன சொல்லுது, அதை தான் நம்ம பார்க்க முடியும். யோகி ஆதித்யநாத் சொன்னதே நம்ப முடியாதுங்கிறப்போ அர்ஜுன் சம்பத் சொன்னதெல்லாம் எப்படி அதை நம்ம கவுண்ட் பண்ண முடியும்? இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த போராட்டங்கள் வன்முறையாக மாறுச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம், அல்லது மாற்றப்பட்டுச்சு. இப்போ அந்த சம்மந்தப்பட்டவங்களோட வீடுகள்லாம் கூட இடிக்கப்பட்டது. இப்போ இவ்வளவு வன்முறைகள் உத்தரப்பிரதேசிலே கூட நடக்குது. ஆனால் ஆளுகிற அரசு வந்து எந்த விதமான பெரிய ரியாக்ஷனுமே இல்லை. அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு ஹிப்போக்ரஸிங்க. நீங்கள் போராட்டம் பண்ணக்கூடியவர்களை செடிஷன் கேஸ் போட்டு, தேச துரோக வழக்கு போட்டு அவர்களை வந்து அச்சுறுத்தியது அரசு முன்னாடிலாம். இப்போ ஒரு படி மேலே போய் அவங்க வீடுகளே இடிக்குது. போராட்டம் நடத்தினவன் நடத்தாதவன் எல்லாருடைய வீடுகளையும் இடிக்கிறது. கான்பூர், ஷாரான்பூர்லலாம் அவங்க போராட்டமே நடத்தலை, ஆனால் புல்டோசர் கொண்டு அவருடைய இஸ்லாமியருடைய குடியிருப்புகளை இடித்தது. இப்போது ஜஹாங்கீர்புரி நம்ம பார்த்தோம் டெல்லியில், அவங்களாம் போராட்டம் பண்ணவங்களும் கிடையாது, அவர்கள் அங்கு வசிக்கக்கூடியவர்கள், ஆனால் அவருடைய குடியிருப்புகளை இடித்தது. அதன் பின்னால் இவர் அஃப்ரீன் ஃபாத்திமா என்கிற ஒரு பெண், ஒரு போராளி, அவங்களுடைய வீட்டை இடித்தாங்க அலகாபாத்தில். இப்படி போராட்டம் நடத்தியவர்களை எல்லாம் இடித்தது, அவருடைய வீடுகளை இடித்தது காரணங்களே இல்லாமல். அவங்க வந்து டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க, வாட்டர் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க, சொத்து வரி கட்டியிருக்கிறாங்க, முறையாக எல்லா ஆவணங்களும் வச்சுருக்கிறாங்க, இருந்தாலும் இடித்தது.
ஆனால் வன்முறையை தூண்டுறாங்கன்னு சொல்ல வன்முறையை தூண்டினதுக்கு அவங்க வீட்டை அடிக்கணும்னு சட்டம்ல இருக்கா? எந்த சட்டத்தில் இருக்கு? வன்முறையை தூண்டாங்கன்றதுக்கு முதல் என்ன எவிடன்ஸ் இருக்கு? அப்படியே அவர்கள் வன்முறையை தூண்டினாலும் ஐபிசியில் அப்படி இருக்கா அவங்க வீட்டை போய் இடிக்கணும்னு? இல்லை. ஆனால் இடிக்கிறது. இப்போது உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு இந்த மாதிரி இல்லீகல் டெமாலிஷன் பண்ணாதீங்கன்னு சொல்லிருச்சு. இப்போ எங்கே போய் மூஞ்சி வச்சுப்பாங்க? யார்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க? அவங்களுக்கு திரும்ப வீடு கட்டி கொடுக்குமா அந்த அரசு? அப்போது இவ்வளவு அராஜகம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அரசு அவர்களுடைய சொந்த மாநிலங்களில் ஹிந்து இளைஞர்கள் ரயிலை கொளுத்துறாங்க. பீகார்லாம் பார்த்தா பற்றிட்டு எரியுது, ரயில்கள் பற்றி எரிகிறது. தெலங்கானாவில் எரியுது. ஏன் இவங்க மேலாம் புல்டோசர் கொண்டு வர வேண்டியதானே? அந்த தைரியம் இருக்கா அவங்ககிட்ட? பேச முடியுமா? புல்டோசர் அரசு, நாங்கள் புல்டோசர் அரசு பேச முடியுமா? 2 புல்டோசரை தலையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ண முடியுமா? இனிமே அந்த தார்மீகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ எளியவர்கள் மேலே உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறீங்க, அபியூஸ் ஆஃப் பவர். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மெஜாரிட்டி சமூகம் உங்களுக்கு எதிராக திரும்பும்போது அவர்களிடம் பம்மிட்டு வாலாட்டாமல் வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு அடக்கி போய் இருக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய நிலைமை. இல்லை, இப்போ அந்த போராடுற இளைஞர்கள் மத்தியிலே வந்து துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க போலீஸ். அப்போ இந்து முஸ்லீம்ன்ற வேறுபாடு அதில் இருக்கா? போராட்டக்காரர்கள் பொது சொத்துக்களை எரிக்கும் போது, கலவரத்து நடக்கும்போது இது மாதிரி கண்ணீர் புகை குண்டுகள் வீசுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. அது போலீஸினுடைய ஒரு நார்மல் ப்ரொசீஜர். நான் கேட்குறது, புல்டோசர் கொண்டு இடிச்சிங்கல்ல, இங்கே இவ்வளோ பெரிய வயலன்ஸ் நடக்குதுல்ல, போராட்டக்காரர்களாக இருந்தால் நீங்கள் என்ன சொன்னீங்க? வெள்ளிக்கிழமை நீ போராட்டம் பண்ணால் சனிக்கிழமை புல்டோசர் வரும் வீட்டுக்கு, சொன்னீங்களா இல்லையா? பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான எம்பிக்கள் அமைச்சர்கள் சொன்னாங்களா இல்லையா? இப்போ ஒன்றிய நிதி இணையமைச்சராக இருக்கக்கூடியவர், இப்போது மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷனில் இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் என்ன சொன்னார்? கோலி மாரோ சொன்னாரா இல்லையா? சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னாரா இல்லையா இஸ்லாமியர்களை? போராட்டம் பண்ணால் உனக்கு புல்டோசர் வரும்னு சொன்னவங்க தானே நீங்கள். இப்போ என்னங்க ஆச்சு? இவ்வளோ பெரிய கலவரம் நடக்குது, எங்கே போனீங்க? பிரதமர் எங்கே போய் மறைஞ்சிட்டு இருக்காரு? வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. வந்து பொதுமக்கள்கிட்ட அப்பீல் பண்ணணும்ல, கலவரம் பண்ணாதீங்க, அமைதியா இருங்கன்னு பேசணும்ல, பேசலையே. அமித்ஷா ரியாக்ட் பண்ணியிருக்காருல்ல. அமித்ஷா யாருங்க எங்களுக்கு? பிரதமர் தானங்க எங்களுக்கு முக்கியம். பிரதமர் தானே டிமானிட்டேஷன் அறிவிச்சாரு, கருப்பு பணத்தை ஒழிப்பேன், ஒரே ஓவர் நைட்டில் வந்து 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னார்ல, 500 1000 செல்லாதுன்னு சொன்னார்ல, கருப்பு பணத்தை ஒழிப்போன்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு சொல்றாரு. எங்க ஒழிச்சாங்க? இன்னைக்கு தான் ஸ்விஸ் வங்கியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. 30,000 கோடி ரூபாய் இந்தியர்களுடைய கருப்பு பணம் இந்த ஆண்டு சேர்ந்து இருக்கிறது. 14 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகமான ஒரு தொகை சேர்ந்துருக்கு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 50% அதிகரிச்சிருக்கு கருப்பு பணம் ஸ்விஸ் வங்கியில் டெபாசிட் ஆன பணம். அப்போ இவங்க சொன்னதெல்லாம் போய் கருப்பு பண ஒழிப்புங்கிற பேரில் டிமானிட்டைசேஷன் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை கொண்டு வந்து அப்பாவி மக்கள் உயிரிழந்தாங்க. ஏடிஎம்மில் க்யூவில் நின்று ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்து போனாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் யார் இழப்பீடு கொடுப்பது? யார் மன்னிப்பு கேட்பது? இப்போ பிரதமர் மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? வேறு நாடாக இருந்தால், வேறு ஒரு ஜனநாயக நாடாக இருந்தால் இந்நேரம் பிரதமர் பதவி விலகி இருப்பார், தார்மீக அடிப்படையில் ராஜினாமா செஞ்சிருப்பார். இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சீரழிவை செஞ்சுட்டு இன்னமும் நீங்கள் வந்து பிரதமராக தொடர்றீங்க. பொருளாதாரத்தை சீரழிச்சாச்சு, இப்போ பாதுகாப்பு துறையிலும் நீங்கள் கை வைக்கிறீர்கள். ஆபத்து இது. இந்த ஆபத்தை அவர்கள் செய்கிறார்கள். அதை செய்ய வேண்டாம், திரும்ப பெறுங்கள் இந்த ஸ்கீமை. அப்படி திரும்ப பெறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே விவசாயிகள் சட்டத்தில் வந்து ஒரு நீண்ட நாள் போராட்டம் நடந்து அதன் பிறகு தான் அந்த சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கினாங்க. இந்த விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கா? விவசாயிகள் போராட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு ரீஜனோடு அது முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த போராட்டம் என்பது நாடு முழுவதும் பரவிக்கொண்டே இருக்கிறது. இளைஞர்கள் வந்து அணியணியாக திரண்டு போய் ரயிலை கொளுத்துறது, மறியல்னு இங்கே சட்டம் ஒழுங்கு என்பது சீர்குலைந்து விட்டது. இந்த நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு இல்லாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் மாறிடுச்சு. அப்போது இந்த ஆளும் அரசு பணிந்தே ஆக வேண்டும். மக்களுடைய புரட்சிக்கு அரசுகள் பணியும், இந்த அரசும் பணியும் நிச்சயமாக திரும்ப பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்குது. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.